வெல்கம் டு இரேகா நீட் ஃபிசிக்ஸ். இந்த வருஷம் நீட் எக்ஸாமுக்கு ஃபிசிக்ஸில் உள்ள இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கை சாப்டர் வைஸாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த சீரீஸில் இன்றைக்கி பார்க்க போகிற சாப்டர் டியூவல் நேச்சர் ஆஃப் மேட்டர் அண்ட் ரேடியேஷன். இந்த சாப்டர்லேருந்து எல்லா வருஷமும் 2 கொஷின்ஸ் கேட்குறாங்க. போன வருஷம் 2019 மட்டும்தான் ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. அதை விட்டுட்டு பார்த்தோம்னா இந்த யூனிட்டோட ஆவரேஜ் வெயிட்டேஜ் 2 கொஷின்ஸ் 8 மார்க்ஸ். ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாபிக் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட். இதை ஒரு பாக்கெட் கொஷின்னு சொல்லலாம். நான் மென்ஷன் பண்ணியிருக்க மாதிரி எல்லா இயர்ஸும் கொஷின் கேட்டிருக்காங்க. இந்த வருஷமும் கொஷின் கேட்க கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது. இதுவரையும் டோட்டலாக எல்லா நீட்லையும் சேர்ந்து இந்த டாப்பிக்கில் மட்டும் 38 கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்த கொஷின் மேட்டர் வேவ்ஸ் அண்ட் டி ப்ராக்லி வேவ்லேருந்து கேட்குறாங்க. இந்த டாப்பிக்கை செகண்ட் ப்ரிஃபரன்ஸாக வச்சுக்கோங்க. இந்த ஃபுல் சாப்டரை 2ஆக டிவைட் பண்ண முடியும். ஃபஸ்ட் உள்ள பேராகிராஃப் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் சம்மந்தமானது, 2வது உள்ளது மேட்டர் வேவ் சம்மந்தமானது. ரொம்பவே கம்மியான கண்டென்ட் உள்ளதால் இதை ஃபுல்லாக படிக்க வேண்டியது அவசியம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. அடுத்த வீடியோவில் இன்னொரு டாபிக் டிஸ்கஸ் பண்ணலாம். தேங்க்யூ.